ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாருக்கும் நல்லதே நடக்கணும். என் அன்பு பிள்ளை, இத்தனை நாளாக நீ பட்ட கஷ்டங்கள் அனைத்தையும் முடிவுக்கு கொண்டு வந்து இன்னைக்கு உன் வாழ்க்கையில வெற்றியை தருவதற்காகவே இந்த சாயப்பா உன்னை கூப்பிட்டேன். ஆமேன் செல்லமே. நீ பட்ட கஷ்டங்கள் எல்லாமே போதும். இனிமேலாவது உன் வாழ்க்கையை நீ மகிழ்ச்சியாக வாழ தயாராகு. என்னை நோக்கி ஓடிவா. பக்தியோடும் நம்பிக்கையோடும் நீ என்னை வணங்கும் போது, உன்னுடைய வேலைகளையும் பொறுப்புகளையும் கடமைகளையும் உணர்ந்து நேர்மையாக செய்யும் போது, உன் வாழ்வில் இருக்கும் பிரச்சனைகளை எல்லாம் நானே காணாமல் போகச் செய்வேன். நல்ல குணமும் நல்ல மனசும் உள்ள உனக்கு இனி எல்லா விதத்திலும் நன்மைகளை கொண்டு வந்து தரப்போறேன். யார் உன்னை காயப்படுத்தினாலும், யார் உன் மனசை கஷ்டப்படுத்தினாலும் அவங்கள ஒன்று மன்னிச்சுடு, இல்லாட்டி அவங்கள விட்டு விலகி நின்றுடு. அதை விட்டுட்டு உனக்கு கெட்டது செய்கிறவங்க கூடவே இருந்து மனசை கஷ்டப்படுத்திக்கிட்டு நீயும் வருத்தப்பட்டு வாழ வேண்டாம். ரெண்டுக்கும் நடுவில் இருக்காம அவங்கள விட்டு விலகி இருந்தாலே அது உன்னை நிம்மதியாக வாழ வைக்கும் அல்லவா? அடுத்தவங்க ஒருத்தர் கஷ்டப்படும் போது, அடுத்தவங்க ஒருத்தர் வலியிலும் வேதனையிலும் இருக்கும்போது நீ உனக்கான பாதையை தேடாதே. அடுத்தவங்க காயத்துக்கு மருந்து போடாவிட்டாலும் அடுத்தவங்களுடைய பலவீனத்தையும் அந்த வாய்ப்பையும் உனக்கு சரியாக பயன்படுத்திக்கிட்டு இறை தேடும் பருந்தாக இருக்கக்கூடாது. முடிஞ்சா நல்லது செய், இல்லாட்டி ஒதுங்கி நில்லு. அதே நேரத்தில் யாரை பார்த்தும் எதுக்காகவும் நீ பயப்படக்கூடாது. இங்கே பயந்து பயந்து ஓடிக்கிட்டே இருந்தீன்னா வாழ்க்கை முழுவதும் கடைசி வரைக்கும் பயந்துக்கிட்டே ஓடி ஒளிய வேண்டியதாக ஆகிடும். எதுவாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் தைரியமாக எதிர்த்து நில்லு. உன் எதிரியாகவே இருந்தாலும் நீ எதிர்த்து நிற்கும்போது உன்னுடைய பயம் விலகி உனக்குள்ள வெற்றி வருவதற்கான நல் வழிகளும் நம்பிக்கையும் பிறக்கும் என் செல்லமே. இந்த உலகத்தில் நல்லதே நினைக்கக்கூடிய மனிதர்கள் கிடைப்பது அரிதாக மாறிடுச்சு. அப்படி யாராவது உனக்கு நல்ல நட்போ உறவோ அமைஞ்சா அவங்க தான் உன் வாழ்க்கைக்கான ஆணிவேர்கிறத புரிஞ்சுக்கோ. கெட்ட நண்பர்கள் உன் வாழ்க்கையில் விஷவாயுவாக இருந்து உன்னை அழிக்கக்கூடும். நல்ல நண்பர்களையும் நல்ல உறவுகளையும் உன் கூட வச்சுக்கோ. உனக்கென ஒரு தனி அடையாளத்தை உருவாக்கு. உன்னை சுற்றி இருக்கிறவங்கெல்லாம் உன்னை பார்த்து உன்னை போல தான் வாழ்ந்தா வாழணும்னு சொல்கிற அளவுக்கு உன் நிலைமையை நீ உயர்த்தி கொள்ளணும். முதல்ல நீ உன்னை நேசிக்க பழகு. நீ நினச்சது போல நல்ல வாழ்க்கையை இந்த சாயப்பா உனக்கு அமைச்சு கொடுப்பேன். உன் கனவுகள் எப்போதும் சுகமாக இருக்கும், சுமையாக இருக்கும். ஆனால் வாழ்க்கை எப்போதும் அவ்வளவு சுகமாக சுமையாக இருக்காது. வாழ்க்கையினாலே பல கஷ்டமும் பிரச்சனைகளும் இருக்கத்தானே செய்யும். அதையெல்லாம் தாண்டி உனக்கான நல்லதை இந்த சாயப்பா நடத்தி கொடுப்பேன்னு நம்பு. இந்த உலகத்தில் உனக்கு நல்லது செய்ய யாரும் வரமாட்டாங்க. ஆனால் நான் உனக்கு கடன் தர்றேன், நான் உனக்கு கடன் தர்றேன்னு பல பேர் ஓடி வர்றதுக்கு காரணம் உனக்கு மன உளைச்சலை கொடுப்பதற்காக. ஆமேன் தங்கமே. பல வங்கிகள் நான் உனக்கு கடன் கொடுக்குறேன், கடன் அட்டை வேணுமான்னு கேட்குறதெல்லாம் நாளைக்கு உனக்கு கடனாளியை ஆக்கி மன உளைச்சலை கொடுத்து அவர்கள் காசு சம்பாதிக்கிறதுக்காக தான்றத நீ மறந்துட வேணாம். எந்த ஒரு மனிதரும் யாருமே அடுத்தவங்களுக்காக எந்த லாபமும் இல்லாமல் ஒரு ரூபாய் கூட கொடுக்க மாட்டாங்கன்ற உண்மையை நீ எப்போதும் ஞாபகம் வச்சுக்கோ. எந்த விஷயமும் சுலபமாக கிடைக்குதுன்னா அதை சந்தோஷமாக ஏற்றுக்காம ஏன் எதுக்காகன்னு யோசிக்க பழகு. இன்னும் வேணும் இன்னும் வேணும்னு ஆசைப்படாமல் இருக்கிறத வச்சு நிம்மதியாக வாழ பழகிக்கோ என் செல்லமே. நீ படும் கஷ்டங்களுக்கும் நீ பட்ட துயரங்களுக்கும் காரணம் இந்த கடன் பிரச்சனையும் தான்றதை மறந்துட வேணாம். நீ ஜெயிக்கணும்னு நினச்சினா முதல்ல இருக்கிறத வச்சு நிறைவாக நிம்மதியாக வாழ பழகணும். ஓ மேலே நீயே நம்பிக்கை வைக்கணும். எந்த விஷயத்தையுமே நாளைக்கு பார்த்துக்கலான்ற மனநிலையை அடியோட தூக்கி போட்டுடு. ஒவ்வொரு விஷயத்தையும் சரியாக திட்டம் போட்டு உன் செயல்களை நீ சிறப்பாக செய்ய பழகு. உன் கோபம் நியாயமாகவே இருந்தாலும் அதனுடைய பின்விளைவுகள் உன்னை பாதிக்கலாம். அதனால் யார் மேலேயும் கோவப்படுறதுக்கு முன்பாக அதை பொறுமையாக அமைதியாக சரி செய்ய முடியுமாங்கிறத யோசி. எந்த ஒரு விஷயத்திலும் அவசரப்பட்டு முடிவெடுக்க வேண்டாம். ஒவ்வொரு வார்த்தைகளையும் பார்த்து பேசு. உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு பக்கமும் உனக்கு பாரமாக இல்லாமல் பாடமாக இருக்கும்படி நீ பார்த்துக்கோ. திறமையும் தன்னம்பிக்கையும் நேர்மையும் விடாமுயற்சியும் நேரம் தவறாமையும் கண்ணியமும் பொறாமை இன்மையும் பயிற்சியும் தான் உன் வாழ்க்கையை அழகாக்கக்கூடிய அணிகலன்கள். எப்போதுமே தன்னம்பிக்கையோட தைரியத்தோட உன் திறமையை அதிகப்படுத்திக்கிட்டே இரு. நேர்மையும் விடாமுயற்சியும் கொண்டு நீ செயல்படும் போது நானே உன் வாழ்க்கையில் வெற்றிகளை உண்டாக்கி தருவேன் என் செல்லமே.
எத்தனை சவால்களும் பிரச்சனைகளும் இருந்தாலும் அத்தனையும் தாண்டி நீ உன் வாழ்க்கையை ஜெயிக்க தயாராகு. உன்னை சுற்றி இருக்கிற நல்ல மனிதர்களை அடையாளம் கண்டுகொள். நல்ல மனமுள்ள மனிதர்களுக்கு மத்தியில் நீ இருக்கும்போது உன் நல்ல எண்ணங்களுக்கும் நல்ல செயல்களுக்கும் சேர்த்து இந்த சாயப்பா நானே வெற்றியை கொண்டு வந்து கொடுத்துருவேன். நீ அழுதினா உன்னை கோலன்னு சொல்லுவாங்க, அழுகாமல் தைரியமாக நின்னா கல்லெஞ்சுக்காரன்னு சொல்லுவாங்க. ஏன்னா நீ நல்லா வாழ்ந்தாலும் நல்லா வாழலேனாலும் கஷ்டப்பட்டாலும் சந்தோஷப்பட்டாலும் நீ என்ன செஞ்சாலுமே இந்த உலகம் உன்னை பற்றி எதையாவது சொல்லிக்கிட்டு தான் இருக்கும். அடுத்தவங்களுக்காக நீ சந்தோஷப்படுறதை நிறுத்திக்க வேண்டாம். நீ நிம்மதியாக வாழ்வதை குறைச்சிக்க வேண்டாம். அடுத்தவங்களுக்காக நீ உன் சந்தோஷத்தை விட்டு கொடுத்தீனா கடைசி வரைக்கும் உன்னால் சந்தோஷப்பட முடியாமல் போயிடும். அதனால் அடுத்தவங்களுக்கு பிடிச்ச மாதிரி உன்னை மாற்றிக்காம நீயாகவே உன் வாழ்க்கையை வாழ தயாராகு. உன்னிடமுள்ள சரி தவறுகளை எல்லாம் நீயே யோசித்து சரி செஞ்சுக்கோ. உனக்கு என்ன வேணுமோ அதை இந்த சாயப்பா என்கிட்ட கேளு. நீ மனசு விட்டு பேசும்போது, என்கிட்ட வாய் விட்டு உனக்குடைய வேண்டுதல்களை தேவைகளை கேட்கும்போது கண்டிப்பாக நடப்பதை எல்லாம் நானே உனக்கு நல்லபடியாக நடத்தி கொடுத்துருவேன். அழகாய் பூத்த புதிதாய் பூத்த மலர் போல ஒவ்வொரு நாளும் நீ அழகாக வாழணும், சந்தோஷமாக சிரிச்சுக்கிட்டே வாழணுங்கிறது தான் உன் அப்பாவாகிய இந்த சாய்பாபாவின் விருப்பம். ஒவ்வொரு நாளும் உன் வாழ்க்கையில் பல அழகான பாடங்களும் இருக்குது, ஆழமான வழிகளும் இருக்குன்னு எனக்கு தெரியும். நல்லது கெட்டதுன்னு என்ன நடந்தாலும் நீ அதை தைரியமாக எதிர்கொள்ள தயாராய்க்கோ தங்கமே. இன்னைக்கு இல்லைனாலும் நாளைக்கு நிச்சயமாக நீ ஜெயிக்க தான் போகிற. உன் வாழ்க்கையை நினச்சி பயப்படாதே. உனக்கான நல்லதையெல்லாம் இந்த சாயப்பா சிறப்பாக அமைச்சு கொடுப்பேன். நீ மன உறுதியோட வாழ்க்கையை ஜெயிக்கணுங்கிறதுல மன உறுதியோட தைரியமாக செயல்படு. அறிவாளித்தனமாக புத்திசாலித்தனமாக நீ அழகான வாழ்க்கையை வாழ்வதற்கு இந்த சாயப்பா உனக்கு வழிகாட்டுறேன். யாரையும் பழி வாங்கணும், யாருக்கும் பதிலடி கொடுக்கணும்னு உன் நேரத்தை வீணாக்காதே. அடுத்தவங்கள பழி வாங்கணும்னு நினச்சினா உன் வாழ்க்கை கேள்விக்குறியாக மாறிடும். அதனால் உன்னை பற்றி யோசி. உன் வாழ்க்கையை எப்படி ஜெயிக்கிறதுங்கிறதுல கவனம் செலுத்து. அவங்கவங்க செய்கிற நல்லதும் கெட்டதும் அவங்களுக்கே திரும்ப பலனை கொடுக்கும். நீ எப்போதும் எல்லாருக்கும் நல்லதை செஞ்சு நல்ல பிள்ளையாக வாழ பழகு. உடம்பை எப்படி ஆரோக்கியமாக கவனிக்கணுமோ அதே போல் உள்ளத்தையும் ஆரோக்கியமாக வச்சுக்கணும். மனசு எந்த அளவுக்கு சுத்தமாக இருக்கோ, மனசு எந்த அளவுக்கு இலகுவாக லேசாக இருக்கோ அந்த அளவுக்கு வாழ்க்கை நிம்மதியாக இருக்கும். நல்ல எண்ணங்களோட நல்ல வார்த்தைகளோட நீ நல்ல பிள்ளையாக வாழும்போது உனக்கான நல்லதை எல்லாம் இந்த சாயப்பாவே நடத்தி கொடுப்பேனே செல்லமே. உனக்கு துணையாக நான் இருந்து உன் கண்ணீரை தொடச்சி கவலைகளை எல்லாம் கரைச்சி உன் வாழ்க்கைக்கான நல்லதை செஞ்சு கொடுக்க போகிறேன். என்னை முழுமையாக நம்பும் உனக்கு எல்லா விஷயங்களிலும் வெற்றிகளை கொடுத்துறேன். உன் வாழ்க்கையில் இருக்கும் போரை சரி செஞ்சு போர்க்களமாக இருக்கும் வாழ்க்கையை நிம்மதியாக நான் மாற்றி தர்றேன். ஒவ்வொரு நாளையும் உனக்கான நாளாக மாற்றிக்கோ. ஒவ்வொரு நாளும் உனக்கு கிடைச்ச ஒரு வாய்ப்பு நினச்சிக்கோ. அழகான விஷயங்களை அடுத்தடுத்து உன் வாழ்க்கையில் செஞ்சு நீ வாழ்க்கையை ஜெயிக்கணும் என்று செல்லவே. உன் கனவுகளுக்கெல்லாம் உயிர் கொடுத்து கனவை அடைவதை லட்சியமாக வச்சுக்கோ. உன்னை சுற்றி நல்ல நல்ல மனிதர்களை சேர்த்து வச்சுக்கோ. இனிமே நீ வாழுகிற காலம் வரைக்கும் வருத்தப்பட அவசியமே இல்லாத அளவுக்கு உனக்கான நல்லதை எல்லாம் இந்த சாயப்பாவே நடத்தி கொடுக்குறேன். ஒவ்வொரு நாளும் நீ ஒரு தேர்வு எழுதுவது போலதானே உன் வாழ்க்கை இருக்குது. ஒவ்வொரு நாளும் விதவிதமான கேள்விகள் போல விதவிதமான பிரச்சனைகளையும் சவால்களையும் நீ சந்திக்கிற. இப்படிப்பட்ட உன் வாழ்க்கை பயணத்தில் நீ எந்த விஷயத்துக்கும் உணர்ச்சி வசப்படாமல் உண்மையாக நேர்மையாக மனசாட்சிக்கு பயந்து வாழ தயாராகு. அடுத்து என்ன செய்கிறதுனே தெரியலையே, ஒன்றும் புரியலையேன்னு கவலைப்பட்டுக்கிட்டு இருக்க உனக்கு உன் வாழ்க்கையை அழகாக்கி வெற்றிகளை நான் கொடுக்குறேன். நீ எதுக்காகவும் பயப்பட வேண்டாம். அடுத்தவங்க கிட்ட என்ன குறை இருக்குதோ அதை குத்தி காட்டியே அடுத்தவங்களுடைய குறைய சொல்லியே நம்மளை பெரிய ஆளாக காட்டிக்கலான்னு மட்டும் நீ ஒருபோதும் தப்பு கணக்கு போடாதே. அப்படி தப்பு கணக்கு போட்டு அடுத்தவங்கள குறை சொன்னவங்கெல்லாம் இன்னைக்கு கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. நீ எப்போதும் அடுத்தவன் என்ன செய்யறான்னு பார்க்காம உன்கிட்ட இருக்க நிறை குறைகளை மட்டும் பாரு. அதன் மூலமாக உன் வாழ்க்கை நிச்சயம் அழகாக ஆகும் என் செல்லமே. உனக்கு துணையாக இந்த சாயப்பா நான் இருந்து உன் வாழ்க்கையை அழகாக செதுக்க போகிறேன். உனக்கு எல்லாமுமாக நான் இருக்கும்போது நீ எதுக்காகவும் கவலைப்படாத. சொல்லிலும் செயலிலும் நேர்மையோடு இரு.
பார்வையிலும் பழகுவதிலும் கண்ணியத்தோட இரு. அடுத்தவங்களுக்கு எதையாவது கொடுப்பதாக இருந்தாலும் பெறுவதாக இருந்தாலும் அதில் ஒரு பெருந்தன்மை இருக்கட்டும். நீ என் மேலே நம்பிக்கை வச்சு செய்யும் எல்லா செயல்களிலும் நானும் உனக்கு துணையாக இருந்து நல்லதை நடத்தி கொடுப்பேன். என்ன நடந்தாலும் இதுவும் கடந்து போகின்ற மனநிலையோடு இருக்க பழகு. உன்னை தாழ்த்தி பேசுகிறவங்களையும் தப்பாக பேசுகிறவங்களையும் நினச்சி கலங்காதே. உனக்கு துணையாக இந்த சாயப்பா நான் இருந்து அவர்களை விட உன்னை நல்ல நிலைமைக்கு உயர்த்தி காட்டுவேன்.